நெல்லை மாவட்டத்தில் கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் சிறு பாலங்கள் மூழ்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் முழுவதும் நேற்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மழை பெய்த காரணத்தால் தாமிரபரணி ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. நெல்லை மற்றும் தென்காசி மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. கேடிசி நகர் பகுதியில் தெருக்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வீடுகளுக்குள் புகுந்தது. இதனால் அங்குள்ள மக்கள் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகினர். நல்ல சந்திப்பு பேருந்து நிலையம் பகுதிகளில் தண்ணீர் நிரம்பியதன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. நகர் பகுதியில் உள்ள பல்வேறு சிறு பாலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அதன் காரணமாக இரு பகுதிகளிலும் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். இதேபோல் கரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டாவது நாளாக தொடர்ந்து மழை பெய்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பசுபதிபாளையம், காந்தி கிராமம், புலியூர், மாயனூர், கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி, குளித்தலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இரண்டாவது நாளாக மழை தொடர்ந்து பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுருளி அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானம் அணை மற்றும் சுருளி அருவி ஆற்றில் நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக அளவில் கனமழை பெய்ததால் இன்று அதிகாலை முதலே அருவியின் அதிக அளவில் தண்ணீர் வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுருளி அருவியின் ஆற்று பகுதியிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆற்று பகுதிக்கு வரும் பக்தர்களும் பொதுமக்களும் கரையோர பகுதிக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, வெட்டக்கானல், பாம்பார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் பெய்த கனமழையால் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்கவும் அருவி பகுதிக்கு சென்று பார்க்கவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மேலும் அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மேலும் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதால் அருவியில் நீர்வரத்து குறைந்து சீராகும் வரை குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கனமழை பெய்ததால் திருவாரூர் மாவட்டம் முழுவதும் 100 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா பயிர்கள் சாய்ந்த நிலையில் உள்ளதால் விவசாயிகள் வேதனையடைந்தனர். திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு சம்பா சாகுபடி 3,75,000 ஏக்கருக்கு மேலாக பயிர் செய்யப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் மழைநீர் வயலில் சூழ்ந்து பின்பு வடிந்து இருந்த நிலையில் பயிர்களும் நன்றாக வளர்ந்து வந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் பரவலாக பெரும்பாலான இடங்களில் பல 100 ஏக்கர் சம்பா சாகுபடி பயிர்கள் பால் கட்டும் பருவத்திலும் கதிர் வந்த பருவத்திலும் தண்டு உருண்டு வரும் நிலையிலும் உள்ளன. இந்த நிலையில் மழை பெய்ததால் பயிர்கள் சாய்ந்த நிலையில் உள்ளதால் விவசாயிகள் வேதனையடைந்தனர். தொடர் மழையின் காரணமாக திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மலை அருமணலிங்கேஸ்வர் திருக்கோவிலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கோவிலை சூழ்ந்த வெள்ளநீர் பெருக்கெடுத்து ஓடியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏற்கனவே அருவி பகுதிக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் குருமலை, குளிப்பட்டி, ஜல்லிமுத்தான பாறை ஆகிய பகுதிகள் பலத்த மழை பெய்ததை தொடர்ந்து பக்தர்கள் கோவில் பகுதிகளுக்கும் செல்ல தடை விதிக்கப்பட்டது. தொடர் மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் கோவில் நிர்வாகத்தினர் நீர்வரத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மேலும் கோவில் பகுதியில் இரவு நேரத்தில் பக்தர்கள் யாரும் தங்கவோ ஆற்றில் இறங்கவும் வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.